गुड मॉर्निंग स्टूडेंट्स ना मैक्स मिस पेसुरेन लास्ट क्लास पातम अब पाती अब सिंथेटिक डिविशन तुम्हें वहतल अभी पातर एक्सरसाइज पर रे टापिक नार्मल डिविशन पॉलीनोमियल डिविशन डिविशन ऑफ पॉलीनोमियल वहत पॉलीनोमियल एपड़ी वह वहत अभी अल इन टाइप पाती अब सिंथेटिक डिविशन नील वहत अभी पातर सारी तुम वहत अभी पातर इस्ट पाकपो पाती अब एक्सईस और रे रोमन पाती अब नार्मल डिविशन लांग डिविशन यूस पड़ी पटर अदक अब सिंथेटिक डिविशन यूस पड़ी पटर अगे क्वेश्चन एप्ली केको अदारे आंसर पड़ी रेल उद ईसियाकोकल आना मेन पड़ी इतना अब कंपलसरी अंद मेतडेटकन इस्ट सम पाकल नार्मल डिविशन पारें 4x cube plus 6x square minus 23x plus 18 divide x plus 3 ஆடா அப்ப நார்மல் நம்ம லாங் டிவிஷன் நீள்வகத்துல வந்து பயன்படுத்தலாம் அப்ப எப்படி எழுதிக்கிறோம் உள்ள 4x cube plus 6x square minus 23x plus 18 வெளியில x plus 3 அப்ப ஃபர்ஸ்ட் மேல இருக்கிற இந்த கோஎஃபிஷியன்ட் எப்படிங்கறது எப்படி கண்டுபிடிக்கிறது 4x cube by x ஆல டிவைட் பண்ணனும் 4x cube x ஆல டிவைட் பண்ணா என்ன கிடைச்சிருக்கு 4x squared அதுதான் என்ன அப்படினா இங்க கிடைக்கிற கோஎஃபிஷியன்ட் அப்ப 4x squared into x அப்படினா என்ன கிடைக்கும் 4x cube 4x squared into 3 அப்படினா என்ன கிடைக்கும் 12x squared அப்ப இந்த ரெண்டையும் என்ன பண்ணனும் அப்படினா சப்ராக்ட் பண்றோம் ஒரே மாதிரி இருக்குறதனால இது கேன்சல் ஆயிருது 6 minus 12 அப்படினா என்ன கிடைக்கும் minus 6x squared அடுத்த டம் கீழ கொண்டு வந்துறோம் minus 23x अब मैं पड़ो मैनस्िक्स एक्स स्क्वायड एक्सा डिवेड पड़ो आंसर कईनस्िक्स एक्स अंको इं रेवशनटा एलोम अइनस्ट प्लस अब मैनस्िक्स एक्स इंटू एक्स अब सिक्स एक्स स्क्वायड मैनस्टू प्लस अब मैनस्िक्स त्रीजार एटीन एक्स इन मतम सप्रेक्ट पड़पोद अब मैनस्नवा मारी प्लसा मारी मैनस्वा मार प्लस मारे सैन डिफर सारी ओर नंबर डिफ्रेंट रेडे कैनसल आटीन मैनस्वेंटी थ्री अब वैल्यू कईनस्वक्स अंदर कॉन्स्टेंटीन अद्धिक्रोम मरबड़ी अदमारी फर्स्ट टर्म इंशन डिवैसर एक्स फर्स्ट टर्म डिवेड पड़ो मैनस्वक्स बै एक्सन क माइनस फाइव अब इन माइनस फाइव मेल एलो माइनस फाइव एक्स इंटू एक्स अब कई सारी माइनस फाइव इंटू एक्सन कईनस फाइव एक्स माइनस इंटू प्लस माइनस फाइव थ्री जार फिफ्टीन अब इतनी सैन पटना प्लस आगे इतनी सैन पटना प्लस आगे इन रे कैनसल आटीन प्लस फिफ्टीन अब वैल्यू अब तटी थ्री अब वैल्यू अब 4x squared minus 6x minus y remainder oda value appadina enna kadachirudhu 33 appa eppadi appadina pathinga appadina first given equation la ulla irukra dividend ah inge eduthirringa divisor ah velila eduthirringa adula quotient eppadi nama easy ah calculate pandrathu appadina dividend la irukra first number um divisor la irukra first number ayum divide pandringa andha vara answer ah quotient la first one ah eduthukringa அப்படி எடுத்துக்கிட்டு என்ன பண்றோம் டிவைசரியும் இதையும் மல்டிப்ளை பண்றீங்க அப்ப ரெண்டு டிவைஸ் ரெண்டு வேல்யூஸ் இருக்கு அப்படினா டிவைஸ் இருக்கு அந்த ரெண்டாலையும் மல்டிப்ளை பண்ணி இங்க கீழ எழுதுறீங்க அடுத்த ஸ்டெப் என்ன பண்றோம் சப்ராக்ட் பண்றோம் சப்ராக்ட் பண்ணா அப்படினா ரிமைண்டர் கிடைக்குதா ரிமைண்டர் ஒரு டம் மட்டும் வரும் அப்ப அந்த ஒரு டம் எழுதிட்டு மறுபடியும் மேலே இருந்து இன்னொரு டம் எடுத்துக்கிறோம் ஏனா இங்க ரெண்டு டிவைசஸ் இருக்கறனால ரெண்டு மூணு இருந்துச்சு அப்படினா மூணு டம் எடுத்துக்குவோம் எத்தனை இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம டம்ஸ் வந்து எடுத்துக்குவோம் मरड़ी पड़ो इं फर्स्ट नंबर एटमारी इंम पड़ेबड़ फर्स्ट नंबर एड़को अब फर्स्ट नंबर एड़ो इंवैसर कॉन्सेप्ट चेंज आगे फर्स्ट नंबर डिवैसर फर्स्ट नंबर डिवाइड पड़ो इंटालों अंत वर् रिमैंडर वह फर्स्ट नंबर डिवैसर फर्स्ट नंबर चेंज डिवाइड पड़नों माती पड़कूड़ा अब माइनस 6x स्क्वायर बाय x னு போடுறோம் அப்ப ஆன்சர் என்ன கிடைக்குது அப்படினா माइनस 6x கிடைக்குது அதுக்கு அப்புறம் டிவைசரி இதையும் மல்டிப்ளை பண்ணா ரெண்டு ஆன்சர் கிடைக்குது அதுக்கு அப்புறம் சப்ராக்ட் பண்றோம் சப்ராக்ட் பண்ணா அப்படினா ஒரு டம் கேன்சல் ஆயிருச்சு இன்னொரு டம் கிடைக்குது இன்னொரு டம்ல வேல்யூ பாத்தீங்க அப்படினா இதுவும் என்ன பண்ணுவோம் அப்ப இன்ன ஒரு டம் மட்டும் தான் இருக்கு அதனால மேல இருந்து மறுபடியும் இன்னொரு டம் கொண்டு வரோம் அப்ப இந்த ஃபர்ஸ்ட் நம்பரை என்னதான் பண்ணுவோம் டிவைசர்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் நம்பரால தான் டிவைட் பண்ணுவோம்
அப்போ ஆன்சர் என்ன கிடைக்குது? மைனஸ் ஃபைவ் கிடைக்குது. மறுபடியும் என்ன பண்ணுறோம்? மல்டிப்ளை பண்ணிக்கிறோம் டிவைசரால். டிவைசரால் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா டேம் கேன்சல் ஆயிடுது, ஒரே ஒரு டேம் மட்டும்தான் வருது. அப்போ அதுதான் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ரிமைண்டர். ஓகேவா? கான்செப்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா டிவைடன்ட் உள்ள டிவைசர் வெளியில் குவாசன்ட் எப்படி கண்டுபிடிக்கிறது, ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டேர்மாக டிவிடெண்ட்டில் இருக்கிற ஃபஸ்ட்டு டேர்ம் டிவைசரில் இருக்கிற ஃபஸ்ட்டு டேர்மோட டிவைட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வர்ற ரிமைண்டர், அதாவது டிவைட் பண்ணால் என்ன நம்பர் வருதோ அதை குவாசன்ட் அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு குவாசன்ட் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அந்த குவாசன்ட்டையும் டிவைசரையும் மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கிறோம். அதுக்கப்புறம் அதை சப்ராக்ட் பண்ணுறோம். சப்ராக்ட் பண்ணது போக டேர்ம்ஸ் எல்லாம் பேலன்ஸ்ட் ஆகிறது போக பேலன்ஸ் இருக்கிற டேர்மை மறுபடியும் என்ன பண்ணுறோம்? டிவைசரில் இருக்கிற ஃபஸ்ட்டு நம்பரால் டிவைட். இந்த கான்செப்ட் அப்படியே கண்டினியூவாக போயிட்டே இருக்குது வேல்யூ லாஸ்ட் ஆன்சர் வர வரைக்கும் உங்களுக்கு. ஓகேவா? அப்போ குவாஷனோட வேல்யூ 4x²-6x-5, ரிமைண்டரோட வேல்யூ 33. அடுத்த செகண்ட் ஒன் பாருங்கள், 8y³-16y² + 16y-15 / 2y-1. சரியா? இதுவும் அதே மாதிரி தான். இங்கே 8y³, அப்போ எதால் டிவைட் பண்ணோம்? 2y-ஆல் டிவைட் பண்ணுறோம். அப்போ ஆன்சர் என்ன கிடைக்குது? 4y² 2 + 2 = 8 கேன்சல் பண்ணால் 4y² y³ y-யும் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா y² கிடைக்கும். அப்போ 4y² 4 × 2 = 8 y² × y=y³ -4y². இன்னொன்று என்ன என்னையா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மல்டிப்ளே பண்ணோம் அப்படின்னா இங்கே கீழே அதே மேலே இருக்கிற சேம் நான் ஃபஸ்ட் ரோவில் இருக்கிற சேம் நம்பரே தான் செகண்ட் ரோவுக்கு வரும். அது ஒவ்வொரு டைமும் ஃபஸ்ட் நம்பருக்கு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இங்கேயும் 4x³ கீழே தான், 6x² 6x² தான், -5x - 5 சைன் வித்தவுட் சைன் கூட சேஞ்ச் ஆகாமல் அதே தான் வரணும். அப்போ தான் நீங்கள் மல்டிப்ளை பண்ணது கரெக்டு. இல்லை அப்படின்னா நீங்கள் மல்டிப்ளை பண்ணதில் மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் ஈஸியாக இதில் கண்டுபிடிச்சிக்கலாம். என்ன மிஸ்டேக் பண்ணோம் அப்படின்னாலும் இந்த லாங் டிவிஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஈஸியாக கால்குலேட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அப்போ இங்கே என்ன ஆன்சர் வந்துடுது? 8y³ - 4y² இப்போ சப்ராக்ட் பண்ணுறோம், இது கேன்சல் ஆயிடுது. -16 + 4 அப்படின்னா என்ன கிடைக்கும்? 16 - 4 சப்ராக்ட் பண்ணால் 12. லார்ஜஸ்ட் நம்பரோட சைன்னா மைனஸ். அப்போ -12y² + 16y -12y² எதால் டிவைட் பண்ணுவோம்? 2y-ஆல் டிவைட் பண்ணுறோம். அப்போ என்ன கிடைக்கும்? -6y. அப்போ -6y × 2y அப்படின்னா என்ன கிடைச்சிருது? 6 × 2 = 12. y × y = y² -×+ = -. அடுத்தது -×-+ ஆயிரும். 1 × 6 = 6, 6y ஆயிரும். அப்போ இது ப்ளஸ் இது மைனஸ் ஆகுது, இந்த ரெண்டும் கேன்சல் ஆயிடுது. 16 - 6 என்ன கிடைக்குது? 10y. இந்த -15 கீழே கொண்டு வந்துடும். 10y எதால் டிவைட் பண்ணுவோம்? 2y-ஆல் டிவைட் பண்ணால் அப்போ ஆன்சர் என்ன கிடைக்குது? 5. அப்போ 5 × 2 = 10y + −-5. அப்போ இது மைனஸ் இது ப்ளஸ் ஆகுது, அப்போ இந்த ரெண்டும் கேன்சல் ஆகிடுது. 15 + 5 அப்படின்னா என்ன கிடைச்சிருது அப்படின்னா -10 அப்படிங்கிறது கிடைக்குது. ஓகேவா? அப்போ குவாஷன்டோட வேல்யூ அப்படின்னா 4y² - 6y + 5, ரிமைண்டரோட வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா -10 அப்படிங்கிறது. அடுத்தது பாருங்கள், தேர்ட் டேர்ம், 8x³-1 / 2x - 1. அப்போ x³க்கு அப்புறம் இங்கே கான்ஸ்டன்ட் மட்டும்தான் இருக்குது. அப்போ என்னென்ன இல்லை? x² இல்லை, x இல்லை. அதுக்கெல்லாம் என்ன போட்டுக்கணும்? நாம 0 அப்படிங்கிறத நாம் மென்ஷன் பண்ணிக்கணும். அப்போ எப்படி எழுதிக்குவோம்? 8x³ + 0x² + 0x - 1. இங்கே வெளியில் 2x - 1. 8x³ எதால் டிவைட் பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு டேர்ம் 2x-ஆல். 8 × 2 = 4, 8 × 2 கேன்சல் பண்ணால் 4, x³ கேன்சல் பண்ணால் x². அப்போ 4x². 4 × 2 = 8, x² × x, x³. 4x² × -1 - 4x². அப்போ இது மைனஸ் இது ப்ளஸ், அப்போ இந்த ரெண்டும் கேன்சல் ஆகுது. 0 + 4 அப்படின்னா 4x². இந்த 0x கீழே கொண்டு வந்துடும். இப்போ இதில் ஃபஸ்ட்டு டேர்ம் அப்படிங்கும்போது என்ன வந்துடுது? 4x². அப்போ அதை எதால் டிவைட் பண்ணும்? 2x-ஆல். சாரி, 2-ஐயும் 4-ஐயும் கேன்சல் பண்ணால் 2, x²-ஐயும் x-ஐயும் கேன்சல் பண்ணால் x. அப்போ +2x. 2 × 2 = 4, x × x, x². 2 × 1 = 2, x × 1, x. +×−, −. அப்போ மைனஸ் இங்கே ப்ளஸ், அப்போ இந்த ரெண்டும் கேன்சல் ஆகுது. 0 + 2x = 2x. இந்த -1 கீழே வந்து வர்றோம்.
அப்புறம் 2x ஏதால டிவைட் பண்ணுவோம், 2x ஆலையே தான் டிவைட் பண்ணுவோம். அப்போ ஆன்சர் என்ன கிடைக்குன்னா 1. அப்போ ப்ளஸ் ஒன்னுனா 2x ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் அப்படின்னா மைனஸ், இது மைனஸ் இது ப்ளஸ் அப்படிங்கும்போது ரெண்டுமே ஒரே நம்பர்னால ஆட்டோமேட்டிக்காக என்ன கிடைக்கும் அப்படின்னா 0. அப்போ குவஷன்ட்டோட வேல்யூ என்ன அப்படின்னா 4x² ப்ளஸ் 2x மைனஸ் 1 அப்படின்னு, சாரி ப்ளஸ் 1. ரிமைண்டரோட வேல்யூ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா 0. ஓகேவா? அடுத்தது 4 சம் பார்க்கலாம். -18z ப்ளஸ் 14z² ப்ளஸ் 24z³ ப்ளஸ் 18 டிவைட் 3x ப்ளஸ் 4. ஃபஸ்ட்டு இதை ஆர்டர் எழுதிக்கலாம். அப்போ 24z³ 14z² மைனஸ் 18z ப்ளஸ் 18, இங்கே 3z ப்ளஸ் 4. அப்போ 24z³ எதால் டிவைட் பண்ணுவோம்? 3z. அப்போ என்ன கிடைக்கும்? 3யும் 24யும் கேன்சல் பண்ணால் என்ன கிடைக்கும்? 8z². அப்போ எங்கே எழுதணும்? இங்கே மேலே. அப்போ 8 3s are 24 z² × z z³. அடுத்தது 8 4s are 32 z². அப்போ இதை சப்ராக்ட் பண்ணுறோம், மைனஸ் மைனஸ். அப்போ இந்த ரெண்டு கேன்சல் ஆயிடுது. 14 − 32 அப்படின்னா என்ன கிடைக்குது அப்படின்னா −18z². அடுத்தது என்ன பண்ணுறோம்? இந்த −18z கீழே கொண்டு வந்துடுறோம். −18z² எதால் டிவைட் பண்ணுறோம்? 3z டிவைட் பண்ணுறோம். அப்போ என்ன கிடைக்கும்? −6z. இந்த −6z எங்கே போடுறோம்? இங்கே மேலே எழுதிக்கிறோம். அப்போ இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா −6 3s are 18 z × z அப்படின்னா z² ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 6 4s are 24 z அப்படின்னு கிடைக்குது. அப்போ மைனஸ் இருக்கிறதுனால இது ப்ளஸ் ஆகும், மைனஸ் இருக்கிறதுனால இதுவும் ப்ளஸ்ஸாக மாறிடும் சப்ராக்ட் பண்ணுறதுனால. அப்போ இந்த ரெண்டு கேன்சல் ஆயிடுது. 24 − 8 அப்படின்னா என்ன கிடைக்குது? 6 6z ப்ளஸ் 18 கீழே வந்துடுது. அப்போ 6z எதால் டிவைட் பண்ணுறோம்? 3z டிவைட் பண்ணுறோம். அப்போ z கேன்சல் ஆயிரும், 6ம் 3ம் கேன்சல் ஆயிரும். அப்போ ஆன்சர் என்ன கிடைக்குன்னா 2 கிடைக்குது. அப்போ ப்ளஸ் 2 2 3s are 6 அப்போ 6z 2 4s are 8 ப்ளஸ். அப்போ மைனஸ், இங்கேயும் மைனஸ். அப்போ இந்த டேர்ம் கேன்சல் ஆயிடுது. 18 − 8 அப்படின்னா என்ன கிடைக்குது அப்படின்னா +10. அப்போ குவஷன்ட்டோட வேல்யூ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா 8z² − 6z + 2. ரிமைண்டரோட வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா 10 அப்படிங்கிறது தான் ரிமைண்டர். அப்போ வேல்யூ உங்களுக்கு கான்செப்ட் ஒன்று தான். ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் ஃபார்மில் எழுதிக்கிறீங்க, டிவைசரை வெளியில் எழுதிக்கிறீங்க. அப்போ இப்போ ஃபஸ்ட் ரோ வந்து டிவிடெண்ட் இருக்கும், டிவைசர் செகண்ட் ரோன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா டிவிடெண்ட்டில் ஃபஸ்ட்டு எலமெண்ட்டை டிவைசரில் இருக்கிற ஃபஸ்ட்டு எலமெண்ட்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா குவஷன்ட்டோட ஃபஸ்ட்டு வேல்யூ கிடைக்கும், சரியா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்? அந்த குவஷன்ட்டோட ஃபஸ்ட்டு வேல்யூயை டிவைசரால் மல்டிப்ளை பண்ணிக்கிறோம், சரியா? மல்டிப்ளை பண்ணி செகண்ட் ரோவில் எழுதிடுறீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்? எழுதுனதுக்கப்புறம் சப்ராக்ட் பண்ணுறீங்க. வர ரிமைண்டரை வந்து அடுத்த ரோவுக்கு வந்துடும், தேர்ட் ரோவுக்கு வந்துடுது. அப்போ அதில் மறுபடியும் மேலே ஃபஸ்ட் ரோவிலேருந்து இன்னொரு எலமெண்ட்டை எடுத்துக்கிறீங்க. இதே ரெண்டு டிவைசராக இருந்தால், மூணு டிவைசராக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு எலமெண்ட் எடுத்துக்கணும், சரியா? அப்போ மறுபடியும் என்ன பண்ணுறோம்? இந்த தேர்ட் ரோவில் இருக்கிற ஃபஸ்ட்டு டேர்ம் எதால் டிவைட் பண்ணுறோம்? டிவைசரில் இருக்கிற ஃபஸ்ட் எலமெண்ட்டால் டிவைட். இதே ப்ராசஸ் அன்டில் ஃபினிஷ் கடைசி வரைக்கும் போயிட்டே இருக்குது. அப்போ உங்களுக்கு அன்டில் எண்டு வரைக்கும் கான்ஸ்டன்ட் நம்பர் வர வரைக்கும் நீங்கள் இதே ப்ராசஸாக அப்படியே ரொட்டீனாக கண்டினியூ பண்ணிட்டு வரீங்க. அப்போ மேலே இருக்கிறது குவஷன், கடைசியாக வர ஆன்சர் தான் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ரிமைண்டர். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அப்போ ஃபஸ்ட் ரோமன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, பேலன்ஸை நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், தேங்க்யூ.